ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் உமர் vlogs. இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னா நம்மளோட லவ் பேர்ட்ஸ் ப்ளஸ் ஆஃப்ரிக்கன் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் பேர் மாற்றியாச்சு, லிப்ரா vlogsன்னு சொல்லி இருந்தது உமர் vlogsன்னு சொல்லி மாற்றியாச்சு. நம்ம இன்றைக்கி அப்டேட் என்னன்னா எத்தனை எக் லே பண்ணியிருக்கு, எத்தனை சிக்கு ஹேட்ச் ஆகிருக்கு லவ் பேர்ட்ஸ் கிட்டேருந்து, எத்தனை பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு அப்டேட் பண்ணி பேர்ட்ஸுக்கு, ஏன்னா அந்த சீசன் மாறினால அப்டேட் பண்ண முடியல. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். ஸோ இந்த சீசன்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி மாறினால பேர்ட்ஸ் அப்டேட்லாம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அதனால் நம்ம இனிமேல் கூடிய சீக்கிரம் நல்லா அப்டேட்டாக போடலாம். இதான் நம்மளோட ஃபஸ்ட்டு பேரு, ஃபுல் க்ரீனு கிரேவிங்கு. ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஃபுல் கிரே. இது பார்த்திங்கன்னா 3 to 4 எக்ஸ் லே பண்ணியிருந்தது. இதுலேருந்து ஒரு சிக்கு தான் ஹேட்ச் ஆகிருக்கு, மீதி 3 எக்கு அன்ஃபெர்டைல் எக்காக போயிடுச்சு. ஸோ பரவாயில்ல, ஏன்னா சீசன் மாறினால நம்மகிட்ட இதுகிட்டேருந்து இதை எதிர்பார்க்க முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. சரி, நம்மளோட செகண்ட் பேர் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரு. இது ஃபஸ்ட் டைம் தான் ப்ரீடிங் விட்ருக்கேன். ஃபீமேல் வந்து வயலட்டு கோபால்ட்டு. இது ஃபஸ்ட் டைம் ப்ரீடிங் விட்ருக்கனால 2 எக்ஸை இன்னொரு லே பண்ணியிருந்தது. எனக்கு வந்து ஒரு எக்கு தான் வீடியோ எடுக்கும்போது தெரிஞ்சுது, அதனால் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன் நான். அப்புறம் இது வந்து சூப்பரான கலர், இது ப்ளூ கலரு. இப்போ தான் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கியிருக்கேன் நான். அப்புறம் நம்மளோட தேர்டு பேர் போய் பார்க்கலாம். நம்ம தேர்டு பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்பேங்கிள், லைட் க்ரீன் ஸ்பேங்கிள். ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்பேங்கிள் தான் நினைக்கிறேன். ஒயிட்டு வித் வயலட் கலரில் மிக்ஸ்டாக இருக்குது ஸ்பேங்கிளில். இது பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 எக்ஸ் லே பண்ணியிருந்தது. இந்த டைம் வந்து 3 சிக்ஸ் வந்து ஹேட்ச் ஆகிருக்கு. பரவாயில்ல, சூப்பரான அப்டேட். இந்த கிளைமேட்லேயும் இது 3 சிக்கு ஹேட்ச் பண்ணி தந்துருக்கு நம்மகிட்ட. இது வந்து சூப்பரான ஃபாதர்னு சொல்லலாம். ஃபீமேல் நான் அப்பப்போ மாற்றுவேன், அதனால் சூப்பரான ஃபாதர் இதுக்கு. ஃபீடிங் வந்து சூப்பராக பண்ணுது. இதில் கொஞ்சம் பாட்லாம் கொஞ்சம் அன்க்ளீனாக தான் வச்சுருக்கு. இதில் சிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து அல்பினோ வந்து ரெட் ஐ, இது இன்னொன்று வந்து அல்பினோ வந்து பிளாக் ஐ. இன்னொன்று சிக்கு வருதுன்னு பார்த்திங்கன்னா வைலட்டாக இல்லை ப்ளூவான்னு தெரில, கொஞ்சம் ஃபெதர்லாம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ வாங்க நம்ம அடுத்த என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆஃப்ரிக்கன் தான். இது வந்து சேலுக்கு தான் வச்சுருக்கேன் நான். இது சிக்ஸ்னால் ஒரு 3 months ஆயிடுச்சு, வெளியே வந்து செமி அடல்ட் ஆகிருக்கும் கிட்டத்தட்ட. இது வந்து டிஎன்ஏ மூலமாக இல்லைனா ஸ்பைனில் வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். எனக்கு எப்படின்னு தெரியல இது ஸ்பைனில் வச்சு பார்க்குறது. ஸோ யாருக்கா தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது வந்து சேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1500 to 2000 வரும் அது. அப்புறம் இது வந்து நம்மளோட சிக்ஸ் வந்து வந்தது நம்மக்கிட்ட. இது வந்து பைடு வெரைட்டி ஒன்று, அப்புறம் அல்பினோவில் ஒன்று இருக்குது. இதுவும் சேலுக்கு தான் வச்சுக்கிறோம் நம்ம. இது பேர் பார்த்திங்கன்னா 200 தான் நம்ம. இது வந்து நம்மளோட ஃபோர்த்து பேர் வந்திங்கன்னா இப்போ தான் பேர் விட்ருக்கோம் நம்ம. ரெயின்போ ஸ்பேங்கிள்லேயும் அப்புறம் நார்மல் க்ரீன்லேயும். இது இப்போ தான் பேர் விட்ருக்கோம். பார்ப்போம் இதோட அப்டேட் எப்படி இருக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட்டு அப்டேட்லாம் நம்ம போடுறோம், பேர்ட்ஸ் அப்டேட்லாம். இது வந்து சின்ன கூண்டில் தான் நம்ம தனியாக வச்சுருக்கோம். அப்புறம் இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட லுட்டினோ ரெட் ஐ, அப்புறம் வயலட் கோபால்ட்டு தான் ஃபீமேலு. இதுவும் இப்போ தான் ஃபஸ்ட்டு பேர் விட்ருக்கோம். ஸோ நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தட்டிக்கோங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்கள் வீட்டில் யாரெல்லாம் லவ் பேர்ட்ஸு ஆஃப்ரிக்கன்லாம் வளர்த்துறீங்களோ என்னென்ன பண்ணணும்னு சொல்லி தெரியும். ஸோ எனக்கு யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மெயில் ஃபீமேல் எப்படி ஆஃப்ரிக்கனை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தெரிஞ்சுன்னா எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.